முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் உள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது வாழைப்பழம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கயிறு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க அந்த காலத்துலலாம். அதுதான் தி பெஸ்ட் மெத்தட். வாழைப்பழம் பக்கத்தில் இருக்கிற வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ அதுவும் சீக்கிரமாக அந்த என்சைம்னால இதுலேருந்து எத்திலின் வந்து கேஸும் சீக்கிரம் வரும். ஸோ ஈஸியாக அதை வந்து ஆக்சிடைஸ் பண்ணிடும். அதனால இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை தனியாக தொங்க விடுறது தான் பெஸ்ட். இதை கவரில் வைக்கிறதோ இல்லை பக்கத்தில் வேற ஒரு வெஜிடபிளோட வைக்கிறதோ பண்ண வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம வாழைப்பழம்லாம் எல்லா பழத்தையும் சேர்த்து ஒரே கூடையில தான், ஒரே பாஸ்கெட்ல தான். அப்படி வைக்கக்கூடாது. அதுல இருந்து வர எத்திலின் கேஸ் வந்து பக்கத்துல இருக்கிறதையும் சீக்கிரம் பழுக்க வைக்கும். தனியா வச்சிடுறது பெட்டர். அண்ட் வேற பழங்கள், அதாவது மெலன்லாம் இருக்கு இல்லையா, இந்த மெலன் எல்லாம் வந்து நீங்க வெளியில ஹார்ட் ஷெல் இருக்கு, அதனால உள்ள அது ப்ரொடெக்டிவா இருக்கும். ஸோ உள்ள வைக்க வேண்டாம். டேஸ்ட்டுக்கு எனக்கு சில்லுன்னு வேணுமா, 1 மணி நேரம் முன்னாடி வச்சு எடுத்து அதை சாப்பிட்டுக்கோங்க. பட் வெளியிலே வச்சாலே போதும். ஆப்பிள் அகேன் அதில் ஒரு வேக்ஸ் கோட் தாராளமாக இருக்குது. ஸோ வெளியிலேயே வைக்கலாம். நம்ம லெமன் ஆரஞ்செல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஈஸியஸ்ட் மெத்தடு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சாலே போதும். அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் பழங்கள் காய்கறி வைக்கணும்னு அவசியமே இல்லை. இன்னொரு மெத்தட் இருக்குது. என்னென்னா, எல்லாரும் அவசரமாக இருக்கும், காலையில் எழுந்து என்னால் சமைக்க முடியாது, கட் பண்ணி வச்சிடுறாங்க, உள்ளே வச்சிடுறேன். கட் பண்ணி வைக்கிறது எப்படின்னா, எனக்கு அவசரமாக இருக்குது, நான் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு பதில் என்னோட வீட்டில் இருந்தே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான். ஏன் அப்படின்னா இதில் சத்தே இருக்காது. கட் பண்ணிட்டீங்க, அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க, அதை எடுத்து சமைக்க போகிறீங்க அப்படின்னும் போது நியூட்ரிஷன் வந்து யூ வில் பி லூசிங் அ லாட். அதனால ப்ரிஃபர்டு வந்து அந்நேரம் எழுந்து பெருசாக கூட கட் பண்ணிக்கோங்க, 2ஆக கட் பண்ணி கேரட்டை வேக வைங்க, பரவாயில்ல, ஸ்மாஷ் இட் அண்ட் யூ மேக் சம்திங். தட் இஸ் அ பெட்டர் ஆப்ஷன் எப்பொழுதுமே தென் கட்டிங் அண்ட் ரெஃப்ரிஜரேட்டிங். பால் ப்ராடக்ட் நிறையவே வைப்போம். அப்போ பால்னு சொல்லும் போது 1 வாரம் வரைக்கும் வைக்கலாம். இல்லைனா எக்ஸ்பிரி டேட் என்ன போட்டிருக்கோ அது வரைக்கும் வச்சாலே போதும். எதுவும் கட் பண்ணிட்டீங்க அந்த பால் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கே யூஸ் பண்ணிட்டா ரொம்ப பெட்டர். ஏன்னா ஓப்பனாக இருக்கிற பால் வந்து இன்னுமே பக்கத்தில் இருக்க ஃபுட் ஸ்டஃப்ஸ்லேருந்து இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை உடனே டிஸ்போஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து சீஸ்லேயே வந்து சாஃப்ட் சீஸ், ஹார்ட் சீஸ்ன்னு இருக்குது. ஹார்ட் சீஸ்லாம் 6 மந்த்ஸ் வரைக்கும் வந்து நீங்கள் ஃப்ரீசரில் போட்டு வைக்கலாம், இல்லைனா வெளியில் அந்த ரெஃப்ரிஜரேட்டர் ஏரியாலேயே கூட வச்சுக்கலாம். பட் சாஃப்ட் சீஸ் வந்து இட் இஸ் ப்ரிஃபர்ட் 1 வாரத்துக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணி முடிச்சிடுறோம் அப்படின்னா நல்லது. இதே இந்த ஸ்லைசஸில் வரும் நம்மளுக்கு சீஸ், அதுவுமே வந்து அப் டு 6 மந்த்ஸ் நீங்கள் ஒவ்வொரு ஷீட்டாக ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். தயிர், மோர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 வீக், மோர்னா கொஞ்சம் 2 வீக்ஸ் வரைக்கும் கூட வைக்கலாம். பட் அந்த புளிப்பு தன்மை ரொம்ப ஏறிடும். ஸோ 1 வீக் இஸ் மோர் ஐடில். அதே போல் வந்து பட்டரும் வந்து நீங்கள் ஓப்பனே பண்ணல பேக்கெட் அப்படின்னா 3 மந்த்ஸ் வரைக்கும் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு 3 வீக்ஸ்க்குள்ளே யூஸ் பண்ணிட்டா, ஓப்பன் பண்ணோடனே சீக்கிரமாக கன்சியூம் பண்ணிட்டா இட் இஸ் பெட்டர். இதெல்லாமே நம்ம ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்க ஏரியாவில் வச்சா இட் இஸ் மச் பெட்டர். பாலுமே இந்த மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து டோரில் வைக்க வேண்டாம். ஏன்னா அடிக்கடி அதை திறந்து மூடுறதுனால எல்லாமே வந்து ஒன்று நீங்கள் வந்து அந்த ஃப்ரீசருக்கு கீழே இருக்க ட்ரேல வைக்கலாம், இல்லை அப்படின்னா டீப் டவுன் கீழே இருக்கிறதுலேயே கீழே இருக்க ஷெல்ஃபில் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த சில்னஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ இது மாதிரி பண்ணணும்.